வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு இனிய காணொளியில் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதை மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றோம். இன்றைய தினம் கனடாவில் ஏற்பட்டிருக்கின்ற பனிப்பொழிவை உங்களுக்கு ஒரு முறை காட்டப் போகிறேன். வாருங்கள் காணொளிக்குள் செல்லலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ரீகன் வியூ தமிழ். பார்த்தீங்கன்னா தெரியும், இடங்களை பாருங்களேன் அப்படி இருக்குன்னு சொல்லி. ரோட்டுகள் எல்லாம் சினோவாக தான் இருக்கு. இந்த சினோக்குள்ளால இருக்கா நாங்கள் போகிறோம். பாருங்க இடங்கள் எல்லாமே வெள்ளை விளையிறண்டு சினோ கொட்டி போயிருக்கு. இதுக்குள்ளெல்லாம் இப்போ வானம் ஓடிக்கொண்டு போகிறோம். பாருங்க இப்போ நீங்கள் இந்த இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்றாலே தெரியும் சினோ அப்படி கொட்டி போயிருக்குன்னு சொல்லி. சட்டியான சினோ கொட்டி போயிருக்கு. வாகனங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதெல்லாம் சரியான கஷ்டம். இந்த பக்கத்தை பாருங்கள், அப்படியே தெரியும் உங்களுக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி. இதை பாருங்கள், இதில் ஒருத்தர் அந்த வாகனத்தை க்ளீன் பண்ணி கொண்டு நிற்கிறார் பாருங்க. இன்றைக்கு கொஞ்சம் என்னென்னு சொன்னால் இந்த ஸ்கூல்கள் இல்லாதபடியாக பெருசாக சினோக்களை வலிக்கவும் மாட்டினோம். சினோ இருந்தேன்னு சொன்னால் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போக மாட்டேறது காரணத்துக்காண்டி வெளில குயிக்காக க்ளீன் பண்ணிவிடும். இன்றைக்கு ஸ்கூலுகளும் இல்லாத காரணத்தால் க்ளீன் பண்ணுறதும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பார்த்திங்கண்டாலே தெரியும் அப்படி எப்படி எல்லாம் இந்த குளிர்காலத்தில் என்ன பாடுபட வேண்டியிருக்குன்னு சொல்லி. பார்த்திங்களா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள் சினோ எப்படி கொட்டி போயிருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு கனடாவில் மொன்றியலில் இன்றைக்கு ஏற்பட்ட இந்த பனியில் இப்போ வானம் ஓடிக்கொண்டிருக்குன்னு பாருங்கள். இதுக்குள்ளெல்லாம் வானம் போய்கொண்டிருக்குது சினோக்குள்ளால். யாரும் கனடா வர விருப்பம் என்று சொன்னால் இதை பார்த்து போட்டு வாங்க மக்களே. இதுக்குள்ள தான் வாழணும், இதுக்குள்ள தான் ஓடி திரியணும், இதுக்கெல்லாம் எல்லாம் செய்யணும். குளிர்றது நடங்குதண்டு போட்டு வேலைக்கு போகாமல் எல்லாம் இருக்கலாது. வேலைக்கு போத்தான் வேணும். வேலைக்கு போகணும். எல்லா அன்றாட காரியங்களை நாங்கள் செய்துதான் ஆகணும். இங்கே பாருங்கள் இப்போ எப்படி சினோ க்ளீன் பண்ணிட வேண்டியது பாருங்கள். கொட்டை க்ளீன் பண்ணணும். இல்லாட்டி இறுகிச்சண்டா க்ளீன் பண்ணே இல்லாது. வீட்டுக்குள்ளே சும்மா சினோ கொட்டுது குளிருது வீட்டுக்குள்ளேயும் இருக்கலாது. வீட்டையும் க்ளீன் பண்ண வேணும். இங்கே பாருங்க இந்த அம்மா அப்படி கஷ்டப்படுறான்னு பாருங்க. அள்ளி எறிகிறாங்க சினோக்குள்ளே பாருங்க. எல்லாருமே இன்றைக்கு இந்த சினோ க்ளீன் பண்ணுறதெல்லாம் மினக்கடுவாங்க. என்னென்னு சொன்னால் வீட்டுக்கு க்ளீன் பண்ணணும் சினோ. இல்லாட்டிக்கு எல்லாம் ரீச்சுன்னா அப்புறம் க்ளீன் பண்ணிடலாம். அந்நியமானாக்கள் பாருங்க சினோ க்ளீன் பண்ணுறதுலாம் இன்றைக்கு இருக்கு. எங்கட ரோட்டுக்கு வந்துட்டோம். எங்கட ரோட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் நிற்கிற வாகனங்கள் எல்லாம் க்ளீன் பண்ணியே ஆகணும். என்னென்னு சொன்னால் க்ளீன் பண்ணி தான் இதை மூவ் பண்ண வேணும். டெம்போ இருக்கிற ஆக்கள் இந்த வீடுகளுக்கு இந்த வாகனம் போடுறதுக்குரிய டெம்போ இல்லாத ஆக்கள், வசதி இல்லாத ஆக்கள் இப்படியான இடத்துல வெளியால் தான் வாகனத்தை பார்க் பண்ணியிருப்பினோம். அதை க்ளீன் பண்ணி தான் அப்புறம் எடுக்கணும். வாகனத்தை பார்த்திங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். சில பேர் அந்த மிஷின் வச்சு க்ளீன் பண்ணுவாங்க சினோவை. சில பேர் கையாலாம் க்ளீன் பண்ணிடணும். கூடுதலாக கணக்க சினோன்னு சொன்னால் மிஷினால் க்ளீன் பண்ணலாம். ஒரு குறிப்பிட்ட இடம் தான் க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு கையால் க்ளீன் பண்ணுறது நல்லது. கூடுதலான நாட்கள் கையாலாம் க்ளீன் பண்ணிடணும். ஒரு சில பேர் அந்த மிஷின் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். யாரும் எங்களோட முன்புட்டுக்கார ஐயா மிஷின் ரெடி பண்ணிட்டார். மிஷின் ஓடிக்கொண்டிருக்குது. ஆனால் அவங்க கையால்
கையால் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறேன். அது மாதிரி இங்கே அடுத்த வீட்டுக்காராக்களை பாருங்க, அவையிலும் அப்படி தான் செய்து கொண்டிருக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி சின்ன கொட்டின இடங்கள் எல்லாம். இந்த ரோட்டை பாருங்க, இது அடுத்த ரோட்டு எப்படி இருக்கட்டு பாருங்க. சில பேர் பாருங்க, சில வீடுகளில் வந்து கண்ட்ராக்ட் கொடுத்துருப்பேன் சின்ன க்ளீன் பண்ணுறதுக்கு. வந்து க்ளீன் பண்ணுவாங்க பாருங்க, இந்த வீட்டை க்ளீன் பண்ணி கொண்டு இருக்காங்க. சின்ன கொட்டை இதை வந்து க்ளீன் பண்ணி கொண்டே இருக்கணும். இது அவையல் இந்த வேலை கண்ட்ராக்ட் எடுத்துருப்பினா அப்போ அவையல் அப்படி செய்யணும்ன்றதை பாருங்க. வானத்தில் இருந்து பார்க்க ஒன்றுமே தெரியுதில்லை, அப்படி இருக்குது இடமெல்லாம். வயது வேறுபாடு இல்லாமல் வயதான ஆக்கள் வீட்டுக்குள்ளே இருக்குது. எல்லா வீடுகளும் வந்து இந்த வீடுகளை க்ளீன் பண்ணுற வீடுகள் செய்து கொண்டு தான் இருப்போம். நம்ம இப்போ இந்த மாதமும் அடுத்த மாதமும் கொஞ்சம் பனிப்பொழிவு இருக்கும். அதுக்கப்புறம் அங்கால ஓரளவுக்கு நல்ல மாதிரி வரும்னு நினைக்கிறேன். வீதி சரியில்லை என்று போட்டு நாங்கள் கண்டபாட்டுக்கு வாகனங்கள் ஓடவும் மேலாதீங்க. அதுக்கண்டு என்னென்ன இருக்கோ அதன்படி அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணித்தான் எங்கள் வாகனம் நாங்கள் ஓடியே ஆக வேணும். இன்றைக்கு சினோ கொட்டுது, நான் வாகனத்தை நிப்பாட்டாமல் எடுக்கலாம் அப்படி என்றெல்லாம் இல்லை. என்னென்ன ரூல்ஸ் இருக்கோ அந்தந்த ரூல்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் கடைப்பிடிச்சு தான் வாகனம் ஓட வேணும். பார்த்திங்கன்றாலே தெரியும் எப்படியெல்லாம் சினோவுக்குள்ளே கஷ்டப்பட வேண்டியிருக்குன்னு சொல்லி. நல்ல தூரவிலே இன்றைக்கு உங்களுக்கு இந்த சினோ கொட்டுற வீடியோவை காட்டியிருக்கிறோம். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஃபாலோ பண்ணுங்கோ, எங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கோ. நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ. பாய்.